தோசைக்கு தேவையான பொடி தான் பண்ண போகிறோம். ஸோ கருவேப்பிலை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு காஞ்சிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு நல்லா 1க்கு 3 தண்ணியில் அலசிட்டு நல்லா அது பிழிஞ்சு எடுத்துட்டு இதை வச்சுடுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பண்ணக்கூடிய பொடியில் வந்து இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். ஸோ இதுக்காக தான் நம்ம அந்த பொடியை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு போகிறோம். ஸோ மழை டைமில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லெண்ணெய்க்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை வந்து 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அரிசி வந்து 1 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அண்டு இந்த ஸ்பூனில் வந்து இந்த சின்ன ஸ்பூனில் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அண்டு சீரகம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி மிளகு எடுத்திருக்கேன். ஒரு 5 பல் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து கடாயை வந்து சூடு பண்ணி நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்து நம்ம மிக்சர் ஜாரில் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ ஆன் பண்ணியாச்சு. சட்டி சூடாகட்டும். உங்கள் வீட்டில் வந்து ஸோ சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் வந்து லைக் மீடியம் ஹையில் வச்சுருந்ததை வந்து நான் நல்லா வந்து ஸ்லோவில் வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு நம்ம எல்லாத்தையும் ஸோ அது ஃபஸ்ட்டு நான் பூண்டை எடுத்து வறுத்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை வந்து ஆல்மோஸ்ட் வந்து நல்லபடியாக வறுத்துட்டோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ ஸ்பில் அவுட் ஆகாதுங்கிறதுக்காக சென்டரில் வந்து நான் தட்டு வச்சுருக்கேன். அண்ட் வந்து தோசை சட்டியில் வந்து குயிக்காக முடியணுங்கிறதுக்காக மீதி இருக்கக்கூடியதெல்லாம் ரொம்ப ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். எதுவுமே வந்து ஹையில் வைக்கல. ஸோ அப்படியே நல்லபடியாக அது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடும். ஸோ அடுத்து வந்து ஷிஃப்ட்டில் வந்து நம்ம இது எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பொட்டுக்கடலையை போட்டுட்டு சிம்மில் வச்சுருக்கேன். அதே மாதிரி அரிசியை வறுத்து எடுத்தாச்சு. அண்டு இதுவும் ஆல்மோஸ்ட் டன். ஸோ இந்த பொடியோட ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் மேக்ஸிமம் இந்த பொடியை வந்து நீங்கள் லைக் உங்களுக்கு வந்து தேவையான சூப்ஸ் போனோம் அப்படின்னா பேக்கிங் சோடாவோ வேறு ஏதாவது ஒரு இது வந்து கார்ன்ஃப்ளாரோ ஏதாவது போடுவீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பொடியை தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வறுத்த அரிசியும் அண்ட் பொட்டுக்கடலை இருக்கனால உங்களுக்கு தாராளமாக அது வந்து திக்னிங் ஆஃப் த சூப்புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எண்ணெயோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை இந்த இது எல்லாமே ரெடியாக இருக்குது. அண்ட் இது அண்ட் இப்போது இந்த செட்டு ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது ஃபுல்லாக நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா நமக்கு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு சூடு அரைக்க முடியாது மிக்சரில். ஸோ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சோம்னா ப்ராப்பராக இருக்கும். ஸோ இப்படி தான் நம்மளுடைய ட்ரான்ஸ்ஃபரிங் வந்து சீக்கிரமாக முடிக்கணும். அப்படின்னா இப்போ நீங்கள் நார்மலாக அதை வறுத்தெடுக்க எப்படி ஒரு 1/2 மணி நேரம் ஆகும். பட் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 5 minutes to 10 minutesக்கு நீங்கள் இந்த வேலையை முடிச்சிடணும். அது உங்களுடைய ப்ராப்பராக பண்ணுறது எதுவும் கீழே எல்லாம் விழுகாமல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது உடனே முடிஞ்சிடும். ஸோ பாருங்கள் நல்லா அந்த இதெல்லாம் வந்து ஸோ நல்லா வறுத்து எடுக்க ஸோ நமக்கு என்னென்னா நம்ம இதை வந்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் பொடியாக கொஞ்சம் எடுத்து வச்சு பண்ணிங்கனாலும் உங்களுக்கு குழம்புல இதெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பீஸா அந்த மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இதுவும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு முக்கியமாக இந்த சூப் ஐட்டமில் போடும்போது ரொம்ப என்ஹான்சிங்காக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் சூப் நான் பண்ணும்போது இந்த பவுடர்ஸ் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு ரொம்ப நல்லா காம்பினேஷன்ஸாக இருக்கும். ஸோ இதை நீ டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்டோரேஜும் வச்சுக்கலாம். அதனால தான் தண்ணி படாமல் வச்சுக்கிட்டு அது வாட்டி கிடக்கும். ஸோ நம்ம எல்லாமே நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஸோ இது ஆறட்டும்னு சொல்லிவிட்டு நான் வச்சுருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி தோசை சட்டியில் வறுத்தெடுத்த வச்சதை வந்து திருப்பியும் வந்து வறுத்துருக்கேன். ஸோ ஏதாவது பூச்சிச்சு ஏதாவது இருந்தாலும் அது வந்து டோட்டலாக அது வந்து டெஸ்ட்ராய் ஆயிருங்கிறதுக்காக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மிக்சர் ஜாரில் ஆற வச்சதுக்கப்புறமா நீங்கள் அதை பைண்ட் பண்ணிட்டுங்க. ஸோ சூடாக தான் இருக்கும். ஸோ எடுக்கும்போது கொஞ்சம் கவனத்தில் எடுங்க. ஏதாவது துணி வச்சு எடுங்க. அப்படியே எடுத்துடாதீங்க. சிந்திருச்சுன்னா எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக ஒரு காஷன். ஸோ இதை நீங்கள் கவனத்தில் இதை ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ ரெண்டுமே பாருங்கள் நல்லா சவுண்ட் வருது அவங்களுக்கு. இந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது இந்த மல்லி அந்த இதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா. ஸோ அதை தூக்கி போட மனசில்லை. ஸோ அதுவும் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதையுமே சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து
சத்தம் வருது பார்த்தீங்களா, காஞ்ச தன்மை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ கொஞ்சம் குயிக்காக ஆறணுங்கிறதுக்காக ஃபேன் வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் காய வைக்கும் போது இந்த மாதிரி க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி கார்னர்ஸோடு வைங்க. இல்லைனா அது வந்து சப்போஸ் நீங்கள் ஹை ஸ்பீடில் ஃபேன் வச்சிங்கன்னா டோட்டலாக பறந்துடும். அதே மாதிரி இது வைக்கும் போது கொஞ்சம் லைக் நீங்கள் விரித்து கொஞ்சம் நல்லா விரித்து வைங்க. இதுவும் வந்து நல்லா கொஞ்சம் நேரத்தில் வந்து பொடி பண்ணுறதுக்கு தயாராகிடும். ஸோ நீங்கள் ஆற வைக்கிறதுக்கு ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் வைக்கலாம், இல்லை நீங்கள் கொஞ்சம் ஃபேன் போட்டு நீங்கள் ஆற வைக்கனாலும் ஆற வைக்கலாம். ஸோ இதுதான் ப்ராப்பரான ஒரு கன்சிஸ்டன்ஸ். ஸோ இப்போ நான் அரைச்சிட்டு பொடியை காமிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணும்போது உப்பு சேர்க்கணும், தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெறுமே உப்பு சேர்க்காமல் இருந்தோம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்புறமா ஃப்ளேவரிங்க்கு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்சர் ஜாரை வந்து கழுவி அதை நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஸோ 2 ஷிஃப்ட்டாக அதை அரைச்சி எடுத்தால் ப்ராப்பராக இருக்கும். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் ஹீட்க்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு போட்டிருக்கேன். ஸோ இதோடு சேர்த்து நீங்கள் வந்து பீட் பண்ணும்போது கரெக்டாக ப்ராப்பராக இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். மிக்சர் ஜாரில் அரைச்சி அந்த பொடியை வந்து காய போட்டுட்டேன். ஸோ அடுத்த ஷிஃப்ட்டு வந்து நம்ம திருப்பியும் அதே மாதிரி உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ செகண்ட் ஷிஃப்ட்டுக்கும் அதே மாதிரி கல்லுப்பு போட்டுட்டு நம்ம இதை திருப்பியும் அரைச்சி எடுத்துப்போம். ஸோ காயிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் காறினதுக்கப்புறமா நம்ம டப்பாவில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ செகண்ட் ஷிஃப்ட்டும் நம்ம அரைச்சிட்டோம், பொடி அரைச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், கண்டெய்னரில் மாற்றிடலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட் அடித்த கலர் வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்குது. ஏன்னா கருவேப்பிலை அவ்வளோ நான் போடலை. இப்போது செகண்ட் ஷிஃப்ட்டில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாக இருந்ததுனால கலர் வேரியண்ட்டாக இருக்குது. பட் நீங்கள் ரெண்டுமே காஞ்சதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் கலந்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான அரைச்ச கண்டென்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இது தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 days to 20 daysக்கு தாராளமாக பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டாங்கன்னா, நிறைய பொடி சாப்பிட்டாங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 days தாக்கு பிடிக்கும். ஸோ இது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ